எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சிவராஜ் கடன் பேசுறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். வெண்ணிலாவும் பொன்னி நதியும் கண்ணியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு படைக்கும் பெண்மையின் சுகமன்றி கந்த எஸ்பி பாலசுப்ரமணியம் என்ற காந்த குரல் காற்றில் கரைந்து விட்டார் என்றனர். இல்லை இல்லை, எங்கள் காதுகளில் கவலை போக்கும் இசைமழையாய் பொழிந்து கொண்டே இருப்பீர். பட்டி தொட்டி காடு மலை என எட்டு திக்கும் பாடிய பாடும் நிலா பறந்து விட்டார் என்றனர். இல்லை இல்லை, பாரோர் மனதில் பாட்டிசையால் பரவசப்படுத்தி கொண்டே இருப்பீர். சங்கீத ஜாம்பவானாய் திகழ்ந்த சங்கீத ஜாதி முல்லை வாடிவிட்டது என்றனர். இல்லை இல்லை, உன் சங்கீத சாரலில் எங்களை நனைத்து கொண்டே இருப்பீர். இசை உலகில் 20ஆம் நூற்றாண்டு இமயம் இடிந்து சரிந்து விட்டது என்றனர். இல்லை இல்லை, உன் இசை அமுத மழையில் எங்களை நிரப்பிக்கொண்டே இருப்பீர். வட்ட நிலா நம்மை விட்டுவிட்டு சென்று விட்டனர் என்றனர். இல்லை இல்லை, உன் வாய்மூடி போனாலும் உன் வானலாவிய பாடலால் எங்களை வாழ வைத்து கொண்டே இருப்பீர். நீர் வானகம் சென்றாலும் உன் கானம் உலகம் உள்ளவரை உய்த்து கொண்டே இருக்கும். உங்கள் மரணத்திற்கு எங்கள் மௌன அஞ்சலியை சமர்ப்பிக்கின்றோம்.